யாரது? என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? ஹாய் நண்பா, வெல்கம் பேக் டு லவ்லி கேமிங் சேனல். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அப்பலாம் நிறைய பேருக்கு இன்னும் இருக்கீங்க மிஸ்டேக் ஆப் அதுவும் வரதான் போகுது. அதை பற்றி பார்க்கலாம். மீனா சர்வருக்கு விட்டுருந்தாங்க. இதுதான் அந்த சர்வர் மிஸ்டேக் ஆப்பு. பார்த்துக்கோங்க, நெட்டாக அது அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனிமி எக் ஷாட்டு ரெட் கலர் பட்டனு போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். சரி, நீங்கள் அந்த டபுள் ஷாட்டுக்காக காப்பின்னு இருப்பீங்க. அது என்ன மாதிரி ஈவெண்ட்டில் ஒரு ரன் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், டோக்கன் டவர் ஈவெண்ட்டில் தான் விட போகிறோன்னா அதை முடிச்சுன்னு நிற்கிறோம். நாங்கள் தலையெல்லாம் தான் குதிப்போம் அப்படின்றான் கரீனாக்காரா. நாசமாக போக இருட்டு. இந்த டபுள் ஷாட் எடுக்கணுன்றால் எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க, எடுத்து வீடியோ போடுங்க ப்ரோ, எவ்வளோ டைமண்ட் ஆகுதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுறேங்க. நம்ம எடுத்து போடலாம். எவ்வளோ டைமண்ட் செலவாகுதுன்னு போட்டுடலாமாப்ல. கிரிட்டு. அடுத்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். ஒரு 100 சப்ஸ்கிரைபர் ஏற்றிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிவ்வே இருக்குது. வாங்க ஸ்ட்ரைட்டாக அவ்வளோ பேசுகிறேன். சரி வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கேப்பா இந்த மாதிரி ஈவெண்ட்டில் தானேப்பா வர்றேன், வாங்கி பையில் போட்டு போயிடுறேன்ப்பா. கரீனாக்காரா நாசமாக எங்களுக்கு மட்டும் ஏன்டா இப்படி சொல்லிக்கிறீங்க? இந்தியன் சர்வர் என்னடான்னு நினச்சிங்க? இந்தியன் சர்வர் நாங்கள் தான் டைரியும் செலவு பண்ணுறதே. எங்களுக்கு என்ன பண்ணுறது? கரீனாக்காரன் தலையில் தான் குதிப்புன்றான். எடுத்து பாக்கெட்டில் பண்ணி போயிடலாம். நீங்கள் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுறீங்கப்பா, எடுத்துடலாம்ப்பா. ஓகே மக்களே, அடுத்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட்டு சர்வர்களை எப்படி விட்டுனுக்கிறான்னு பாரு. லக்கிரா இதில் விட்டு இருக்காங்க. நான் பண்ணுறது கரீனா காரணம் கிடச்சா நான் கையில் பிடிச்சி பிஞ்சிடலாங்க. சரிங்களா மாப்பிள்ள? அதுக்குள்ளே என்னென்ன விட்டுருக்கான்னு பார்க்கலாமா? இருங்க, இப்போ ஃபோட்டோ போட்டுட்டேன். அவங்க பாருங்கள், டபுள் ஷாட்டும் 24 டபுள் ஷாட்டு, அதுக்கப்புறம் சேரு மட்டும் ஸ்கைலரு, அதுக்கப்புறம் அந்த சின்ன பெட்டு அதெல்லாம் கொடுத்து வச்சுக்கிறாங்க. கரீனாக்காரா நாசமாக போக இன்னொரு பெரிய அப்டேட் இருக்குங்க. என்னன்னா, அந்த நம்மளுக்கு டாப்அப் வந்துட்டு டிஸ்கவுண்ட்டில் விட்டுனுக்குறாங்கன்னா 100 டைமண்ட்டுக்கு 100 டைமண்ட் ஃப்ரீன்ட்டு பாருங்கள். நீங்களே பார்த்துட்டு ஐயோ கரீனாக்காரன் என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலைங்க. பாருங்கள், இதாங்க 100 டைமண்ட் பண்ணால் 100 டைமண்ட் ஃப்ரீயாம், 200 டைமண்ட் பண்ணால் 100 டைமண்ட்னா இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. நான் பண்ணுறது அடுத்த அப்டேட் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு வர இன்குபேட்டர் ட்ரெஸ்ஸாக தான் பார்க்க போகிறோம். பார்த்துக்கங்க, இதுதான் அந்த கலர். ஏதோ கலர் அடித்து வந்து எடுத்துன்னு வந்து கொண்டு வந்த மாதிரியே இருக்குது. ஏதோ காப்பி அடித்து கொண்டு வந்திருக்காங்க. இது எதில் காப்பி அடித்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு நீங்களே கமெண்ட் பண்ணுறேங்க. இதே மாதிரி 4 பண்டில் கொடுத்து வச்சுருக்காங்க. ஏடி கரீனாக்காரா என்னென்ன பண்ணுறான் பாருங்க. ஒரு நாளைக்கு ஒன்று வச்சுக்கிறேன், மாட்டினா வச்சுக்கோ. எங்கள் இந்தியன் சர்வரில் யார் இருக்கிறாங்களோ பிடிச்சி பிழிஞ்சிட்றாங்க. சரி மக்களே, அடுத்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒழுங்கா எனிமி எக்ஸாட்டு ரெட் கலர் பட்டனு போயிட்டேப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க பாப்பா. என்னப்பா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து பாருங்கள். ஓகே மக்களே, அடுத்த வீடியோ போனோம்னா அந்த பேக் தான் தர போகிறோன்னா நான் பண்ணுறேன் பாருங்க. கரீனாக்காரன் எடுத்துருவேங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டாப்அப் ஈவெண்ட்டில் தான் எடுத்துன்னு வருவானுன்னு நினைக்கிறேன். டாப்அப் ஈவெண்ட்டில் தான் எடுத்துன்னு வருவானுங்க. 100 டைமண்டுக்கு வேணால் எடுத்துன்னு வந்து தருவானுங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஓகே மக்களே, அடுத்து நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னடா இது ஏதோ இங்கேயோ சாப்பிட்ற பொருள் மாதிரி இருக்குது. என்னடா சாப்பிட்ற பொருளெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சுன்னுக்கிறீங்க இதில்? ஓ ஏங்க பேட்டுக்கு இதை கலர் அடித்து எடுத்துன்னு வந்துருக்காங்க. என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். கரீனாக்காரா நாசமாக போக
சரி மக்களே, அடுத்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரே விஷயம் சொல்லியிருக்கேன். அந்த டபுள் சாட்டு என்னைக்கு வருதுன்னு சொல்லலை. இப்போ வர 26ஆம் தேதிங்க பார்த்துக்குங்க. இந்தாங்க நம்மளுக்கு நெக்ஸ்ட்டு சர்வருக்கு கொண்டு வர்றது. நம்மளுக்கு எனக்கு கொண்டு வரானு அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தான் இங்கே ட்விஸ்ட்டே இருக்குது. நம்மளுக்கு வந்து லெவலப் பாஸ் தான் கொண்டு வருவானுங்க. நம்மளுக்கெல்லாம் இதெல்லாம் கொண்டு வந்தோம் அவ்வளோதான். நம்மளுக்கெல்லாம் லெவலப் பாஸ் தாங்க. இருங்க இப்போ வைக்கிறேன் பேக்ரவுண்டில். இருங்க இதை பாருங்கள், பார்த்துக்குங்க. இப்போ வைக்கிற பாருங்க, இதாங்க கரீனாக்கா கொடுத்த வச்சுது. ஏங்க வாங்கி பாக்கெட்டில் போட்டு போயினே இருங்க. இந்த மாதிரி தாங்க நாங்கள் கொடுக்குறோம். எப்படின்னா போன தீபாவளி கூட கொண்டு வந்து இருக்காங்க, அதே மாதிரி தான் இதுலேயும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போதைக்கு ஃபோட்டோ மட்டும் தான் கிடைச்சிருக்கு. அப்புறம் வீடியோ கிடைச்சிச்சுன்னா போஸ்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? சரிங்க இருங்க. ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டபுள் ஷாட் அப்படின்னு சொன்னாவே அது ஏன்டா நீங்கள் கோல்ட் ராயில் தரேன், வெப்பன் ராயில் தரேன், என்னென்ன ராயிலோ சொல்லியிருந்தாங்க. கடைசியில் நம்மளுக்கு டோக்கன் டவர் ஈவெண்ட்டில் கொண்டு வந்துட்டாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஓகேங்க மக்களே, இப்போ பார்த்தீங்க. ஐயோ என்னடா இது தொண்டையாலும் முடியுது. சரி மக்களே, அடுத்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டா ஓகே. என்ன சொல்கிறேன்னா, அடுத்த வீடியோவில் போகலான்னு தான் சொல்லுவேன், எதுவும் சொல்ல மாட்டேன். அடுத்த வீடியோவில் தான் போகலாம். இருங்க என்னங்க அவ்வளோதான் நண்பா. இந்த வீடியோவோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த மாதிரி வீடியோ போடணுன்னா வந்து கமெண்ட் பண்ணுறேங்க. ஏதாவது பெருசாக சாதிக்கணும் மச்சான். உண்மைதான்டா சாதிப்ப. எனக்கு என்ன தெரியும்? என்னன்னா நிறைய முடியாது, வராது, தெரியாதுன்ற வார்த்தையை கேட்டு கேட்டு வளர்ந்துட்டாங்க. உங்க மேல ஒரு நெகட்டிவ்ஸ் வச்சுட்டே இருப்பாங்க. உங்களுக்கு இதுதான் வரும், இவ்வளவுதான் வரும், இதுதான் பண்ண முடியும், இதுதான் பண்ண முடியும்னு.